நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மற்றும் ஈரோட்டில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் கோபிநாத், திமுகவின் இந்த போராட்டம் குறித்த முழு விவரம் என்ன? தமிழகம் முழுவதும் இன்று திமுகவுடைய இளைஞரணி, மாணவரணி மற்றும் மருத்துவரணி சார்பில் உண்ணாவிரத அறப்போராட்டம் காலை தொடங்கி இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த உண்ணாவிரத போராட்டத்தோட முக்கியமான நோக்கம் பாத்தீங்கன்னா, நீட் தேர்வை மத்திய அரசு திணிக்கிறாங்க. இதுதான் அவங்களோட குற்றச்சாட்டு. இதே போல தமிழ்நாடு ஆளுநர் ரவியை கண்டிச்சும் இந்த உண்ணாவிரத போராட்டத்துல அவங்க தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஆளுநரை திரும்ப பெறணும், இது இவங்களோட முக்கியமான கோரிக்கை. தமிழகம் முழுவதும் இந்த 3 அணி சார்பில் இந்த போராட்டத்துல ஏராளமான அந்த அணியை சார்ந்த தொண்டர்கள் மற்றும் திமுக தொண்டர்கள், அதே போல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏராளமானவர் கலந்துட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் புதிய பேருந்து அருகே இருக்கக்கூடிய நகராட்சி திடல்ல தற்போது இந்த உண்ணாவிரத போராட்டம் காலை தொடங்கி இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்துக்கிட்டார். அதே போல அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்துக்கிட்டாரு. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்துக்கும் போது அவர் பேசின ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீட் தேர்வு கூடாது, இது எங்களோட கொள்கை. அதே போல நீட் தேர்வு தேவையற்றது, தனியார் பயிற்சி நிறுவனங்கள் இதை வச்சு கொள்ளடிக்கிறாங்க. தமிழகத்துல 18 பேர் உயிரிழந்திருக்காங்க நீட் தேர்வுனால. இதை உணர்ந்து மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளணும். அடுத்த கல்வியாண்டு முதல் நீட் தேர்வு இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சுனால் தமிழகம் முழுவதும் போராட்டம் தொடரும். இதுதான் அமைச்சர் பொன்முடியோட தற்போது இன்றைய அவரோட கண்டன உரையை நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இளைஞரணி, மாணவரணி, மருத்துவரணி சார்ந்த தொண்டர்கள், அதே போல திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துகிட்டு அவங்களோட எதிர்ப்பையும் அவங்களோட கோஷங்களையும் தொடர்ந்து எழுப்புகிற காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கூடுதல் தகவலுக்கு நன்றி கோபிநாத். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.